கோடைக்காலம். எறும்பு தானியத்தை சேகரிக்கிறது. வெட்டுக்கிளி ஒரு புல்வெளியில் இசை வாசித்துக் கொண்டிருந்தது. என்னுடனே சேர்ந்து விளையாடு என்று வெட்டுக்கிளி அழைத்தது. எறும்பு மறுத்து, நான் குளிருக்காக சேமிக்கிறேன் என்றது. வெட்டுக்கிளி சிரித்தது. குளிர்காலம் இன்னும் தூரத்தில் உள்ளது. எறும்பு ஒரு கனமான தானியத்தை இழுத்தது. வெட்டுக்கிளி தன் பாடலை தொடர்ந்தது. ஒரு நாள் முழுவதும் உழைப்பு. எறும்பு ஒவ்வொரு தானியத்தையும் கொண்டு போய் புற்றில் வைத்தது. கோடையின் கடைசி நாட்கள் வந்தன. வானம் சாம்பல் நிறமாக மாறியது. குளிர்காற்று வீசத் தொடங்கியது. வெட்டுக்கிளியால் சரியாக பாட முடியவில்லை. உணவுக்காக தேடியபோது வெட்டுக்கிளி எதுவும் காணவில்லை. வயல்கள் வெற்று மைதானமாக இருந்தன. புல்வெளிகளில் பனி படர்ந்திருந்தது. வயல்கள் வெற்று மைதானமாக இருந்தன. புல்வெளிகளில் பனி படர்ந்திருந்தது. வெட்டுக்கிளி நடுங்கத் தொடங்கியது. எறும்பு தன் புற்றின் கதவை பூட்டியது. உள்ளே எறும்பு சூடாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தது. வெட்டுக்கிளி பசியால் மிகவும் பலவீனமடைந்தது. முதல் பனி பொழிய ஆரம்பித்தது. வெட்டுக்கிளிக்கு இப்போது எறும்பு ஞாபகம் வந்தது. அது புற்றின் கதவை தட்டியது. எனக்கு உதவ முடியுமா என்று வெட்டுக்கிளி கேட்டது. எறும்பு கேட்டது, கோடையில் நீ என்ன செய்தாய்? வெட்டுக்கிளி அழத் தொடங்கியது. நான் பாடினேன், ஆடினேன். நான் வேலை செய்தபோது நீ கேலி செய்தாய் என்றது எறும்பு உறுதியாக. எறும்பு உள்ளே சென்று ஒரு தானியத்தை திரும்ப எடுத்து வந்தது என்றது எறும்பு உறுதியாக. எறும்பு உள்ளே சென்று ஒரு தானியத்தை திரும்ப எடுத்து வந்தது